ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். சளி, இருமல், மூக்கடைப்பு இதெல்லாம் சரியாகிற மாதிரி ஒரு கஷாயம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கற்பூரவள்ளி இலையை வச்சு தான் இந்த கஷாயம் செய்ய போகிறோம். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. கற்பூரவள்ளி இலை கஷாயம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு 10 கற்பூரவள்ளி இலையை நல்லா அலசிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். அதோடைய ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துடலாம். மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துடலாம். ஒரு 1/2 லிட்டர் தண்ணி சேர்த்துடலாம். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதிச்சிருச்சு. இது நல்லா கொதிச்சிருச்சு. தண்ணியும் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இதை இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். இது கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். இந்த கற்பூரவள்ளி இலை சாறை நம்ம குடித்தோம்னா சளி, இருமல் இது எல்லாமே சரியாயிடும். மூக்கு அடைச்சிருந்தா கூட ஒரு கற்பூரவள்ளி இலையை சாப்பிட்டோம்னா உடனே மூக்கு ரிலீஃப் ஆயிரும். குழந்தைகளுக்கெல்லாம் இதை அடிக்கடி கொடுக்கலாம். பெரியவங்களும் குடிக்கலாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.